Hi, hello, welcome to Saidali Fatima Gold Covering Perseverance. Gold plated foaming harem necklaceல choker new variety வந்திருக்கு. அதோட நம்ம ரெகுலர் ஹாரம் செட் பண்ணி டிசைன் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா செம்ம யூனிக் ஃபினிஷிங் உங்களுக்கு. ரொம்ப ரிச் அண்ட் கிராண்டாக இருக்கும். அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஃபினிஷிங் கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸ் தெரியாது. சேம் மேட்சிங் சோக்கரும் வந்துடும் உங்களுக்கு. செட்டாக வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லை சோக்கர் மட்டும் வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதில் இது பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளைன் கோம்போது இதில் உங்களுக்கு சோக்கர் நல்லா பெருசாக கிராண்டாக கொடுத்துருப்போம். உங்களுக்கு ஹாரம் வந்து நல்ல லென்த்தாக இருக்கும். டபுள் பெண்டன்ட் டிசைன் இது செம்ம யூனிக் கலெக்ஷன் தான். உங்களுக்கு செப்பரேட் வேணாலும் எடுத்துக்கலாம், செட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம். ஸ்டோர் பார்த்தீங்கன்னா சென்னை புரசேவாக்கமில் இருக்குது. சென்னையில் இருக்கீங்கன்னா டேரெக்டாக ஸ்டோர் விசிட் பண்ணி கூட பார்த்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு அதுக்கு மேட்சாக பேங்கிள் இந்த மாதிரி கூட செட் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு 2 பேங்கிள்ஸாகவும் செட் பண்ணிக்கலாம். இந்த 4 பேங்கிள்ஸ் மட்டும் செப்பரேட் வேணாலும் எடுத்துக்கலாம் உங்களுக்கு.